Hi, hello எல்லாருக்கும் வணக்கம். நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிறது டெக் வைப்ரேட். என்னோட பேர் அஸ்வின். ஸோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பிசி பில்ட் வந்து பண்ண போறோம். ஸோ எப்படி பிசி பில்ட் பண்றது அதை பத்தி தான் இந்த வீடியோவில் நீங்க பார்த்து தெரிஞ்சுக்க போறீங்க. ஸோ நம்ம யூஸ் பண்ணக்கூடிய எல்லா பார்ட்ஸை பத்தியும் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோ பார்க்கலன்னா மேலே ஐ பட்டன்ல கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. இல்லை அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. ஸோ இந்த பார்ட்ஸை பத்தி ஃபுல்லாவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். ஸோ உங்களுக்கு இதே மாதிரி ஒரு பிசி பில்ட் பண்ணணும், இல்லை இதை விட சூப்பரா ஒரு பிசி பில்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம கீழே கூகுள் ஃபார்ம் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணுங்க. உங்க பேர் என்னன்னு ஃபில் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்க எந்த ஊர்ல இருந்து கான்டாக்ட் பண்றீங்க அதை சொல்லுங்க. உங்க பிசியோட பட்ஜெட் எவ்வளோ, இல்லை உங்க பிசிக்கு நீங்க ஆல்ரெடி ஸ்பெக்ஸ் வச்சிருக்கீங்க, எனக்கு இந்த ஸ்பெக்ல பில்ட் பண்ணி தாங்க, இல்லை இந்த ஸ்பெக்கு எவ்வளோ காசு ஆகும், இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு கேட்டகிரி மட்டும் சொல்லுங்க. அதுக்கான பட்ஜெட் எனக்கு பிரச்சனையே இல்லை. எனக்கு கேமிங்னா கேமிங், வீடியோ எடிட்டிங்னா வீடியோ எடிட்டிங், என்னோட பட்ஜெட் எதுவுமே இல்லை. நீங்கள் சொல்கிற பட்ஜெட்டில் செய்யலாம் அப்படின்னா அதையுமே வந்து மென்ஷன் பண்ண மறந்துடாதீங்க. ஸோ அந்த கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணுறதுக்கான லிங்க் கீழே இருக்குது. ஸோ கண்டிப்பாக நான் உங்களை வந்து காண்டாக்ட் பண்ணுவேன், அது மூலிமா நீங்கள் பண்ணீங்கன்னா. ஸோ இப்போ வாங்க இந்த பிசி பில்டுக்குள்ளே போகலாம்.